Good morning to all. Today I am going to take Operation Research 1 for MSc, second MSc Mathematics students, presented by Shiva Jyoti, Assistant Professor, Department of Mathematics, Pioneer Kumarasamy College. So first, what's the Operation Research? Here, the Operation Research means one of Operation Research means the standard LPP problems. LPP problems find out பண்ணுறது, the minimum cost கண்டுபிடிக்கிறது, maximum cost கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது தான் ஆப்ரேஷன் ரிசர்ச். அந்த ஆப்ரேஷன் ரிசர்ச்சில் ஒரு டாபிக் இருக்குது, that is transportation problem. The transportation problems means here shipped from one place to another. Okay, that is row and column. Rowல இருந்து column யூஸ் பண்ணி பண்ணுறோம். Sourceன்னு சொல்கிறாங்க, destinations யூஸ் பண்ணி சொல்கிறாங்க. Next take it for here காஸ்ட் வந்து மினிமமாக இருக்கணும். எப்போவுமே காஸ்ட் வந்து மினிமமாக இருக்கிறது தான் உனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம் யூஸ் பண்ணி கொடுக்குறது. ஓகே, நெக்ஸ்ட் அதில் வந்து 3 மெத்தட்ஸ் இருக்குது. 3 மெத்தட் மீன்ஸ் நார்த் வெஸ்ட் மெத்தட், லீஸ்ட் காஸ்ட் மெத்தட், வோகல்ஸ் மெத்தட். நார்த் வெஸ்ட் மெத்தடை பார்த்தாச்சு. ஓகே, லாஸ்ட் கிளாஸ் நார்த் வெஸ்ட் மெத்தடை பார்த்தோம். நார்த் வெஸ்ட் மெத்தட் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ரைட்டு சைடு ஆஃப் த டேபிள், ரைட்டு சைடு ஆஃப் த டேபிளில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் ரைட் சைடு ஆஃப் த டேபிள். ஓகே, அதை மூவ் பண்ணி அந்த ரைட்டை பார்க்குறோம். அந்த ரைட் சைடில் வந்து எது நல்லா மினிமமாக இருக்குதோ அந்த சூஸ் பண்ணி எழுதிட்டு பேலன்ஸ் அங்கே போடுறோம். அப்போ அந்த ரோ இந்த இப்போ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கி அதை க்ராஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டேபிளர் காலம் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு டேபிளர் காலம் யூஸ் பண்ணும்போது அடுத்து அதே போல் ரைட்டு சைடில் பார்க்குறோம். ரைட் சைடில் எது சின்னது மினிமம் பார்த்துட்டு அதை சூஸ் பண்ணி அதை க்ராஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு சைடில் பார்க்குறோம், அடுத்த டேபிள்ஸ் கிடைக்கிது, அதே போல் அதை சூஸ் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கிது. ஓகே, எப்போவுமே ரைட் சைடு ஆஃப் த டேபிளில் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகே, அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும். ரைட் சைடு ஆஃப் த டேபிள். ஒரு லாஸ்ட்டு ஃபைனல் டேபிள் மட்டும் நீ லூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி எழுதிட்டு தட் இஸ் அ காஸ்ட் இன்டு த அலாகேட்டட் செல். அது மேலே இருக்குது அலாகேட்டட் செல், அந்த செல்லை கொண்டு மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. திஸ் இஸ் த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட். ஓகே, நெக்ஸ்ட் இந்த அலாகேஷனில் எத்தனை அலாகேட்டட் வரும் அந்த செல் நம்ம அலைன் பண்ணது என்னதுன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, n + m + n - 1. 1 மார்க்கில் கேட்கலாம். ஓகே, m + n - 1 யூஸ் பண்ணி வருது. சரி, இது வந்து நார்த் வெஸ்ட் மெத்தட். நெக்ஸ்ட் ஒன் இஸ் லீஸ்ட் காஸ்ட் மெத்தட். லீஸ்ட் அங்கேயே லீஸ்ட் வந்துடுச்சு ஒரு சின்னது. லீஸ்ட் காஸ்ட் மெத்தட் இஸ் ஃபார் மினிமம் ஆஃப் காஸ்ட். அந்த டேபிளில் எது மினிமம் பாருங்கள், எது மினிமமோ அதில் நீங்கள் அந்த செல்லை எடுத்துகிட்டு மினிமம் ஆஃப் திஸ் ரைட்டுன்னு பார்த்துங்க, லெஃப்ட்டு ரைட்டுன்னு பார்த்துக்கோ. மினிமம் சூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எழுதிக்கோங்க அங்கே. ஓகே, மினிமம் போடுறீங்களா அந்த ரோ அப்படியே கட் பண்ணிடலாம், ரிமைனிங் டேபிள்ஸ் கிடைக்கும். அந்த ரிமைனிங் டேபிள்ஸ் யூஸ் பண்ணி அடுத்தது நம்மளுக்கு திருப்பியும் பார்க்குறோம். திருப்பி அந்த செல்லில் எது சின்னதுன்னு பார்க்குறோம். சின்னதுன்னு பார்த்து அதை நம்ம சூஸ் பண்ணி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அடுத்தது அந்த செல்லை கட் பண்ணியிருக்கோம். இப்படி நம்ம மினிமம் எலிமெண்ட்ஸாக பார்த்து லாஸ்ட் வந்து உனக்கு பேலன்ஸ்டு வந்து 0 ஆகும். இதுக்கும் அலாகேட்டட் செல்ஸ் இருக்குது. தட் இஸ் n + m - 1. எத்தனை செல்ஸ் உங்களுக்கு தேவை இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. m + n - 1 இருக்குது, அதை பார்த்து போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் வி கெட் திஸ் ஆன்சர். ஓகே, சரி, நெக்ஸ்ட்டு ஐ வில் சி நெக்ஸ்ட்டு திஸ் கிளாஸ் ஃபார் வோகல்ஸ் மெத்தட். தேர்ட் மெத்தட் இஸ் வோகல்ஸ் மெத்தட். அதுக்கு பேர் வோகல்ஸ் அப்ராக்சிமேஷன் மெத்தட். இந்த மெத்தடுக்கு என்னதுன்னா அந்த ரோ அல்லது காலத்தில் கவனிச்சிக்கோ, ரோ அல்லது காலத்தில் தட் இஸ் மினிமம் காஸ்ட் வந்து மினிமம் எடுக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் டு த மினிமம். இப்போ 2 இருக்குதுன்னு வச்சுக்கியா, நெக்ஸ்ட் இப்போ ஒரு டேபிளில் 4, 2, 6 இருக்குதுன்னு வச்சுக்கோ. 4, 2, 6. இப்போது மினிமம் ஆஃப் த காஸ்ட் என்ன எடுப்பீங்க, 2 எடுப்பீங்க. சரியா, அடுத்த நெக்ஸ்ட் டு த மினிமம் அப்படி போடும்போது 4 எடுக்கணும். லாஸ்ட் நம்பர் எடுக்கக்கூடாது, 6 எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டு த மினிமம், அதுக்கப்புறம் உள்ள மினிமத்தை எடுத்து தட் இஸ் 4. அப்போ 4 - 2
4 minus 2 is equal to 4 minus 2 is equal to 2 கிடைக்கும். Okay, the minimum of that is we take for 4 minus 2 equal to அதே போல் எல்லா ரோக்கு எடுக்கணும், எல்லா ரோக்கு எடுக்கணும், அதே போல் எல்லா காலத்துக்கும் எடுக்கணும். தெரிஞ்சுதா? அதை செப்பரேட் ஃபார் அதை ரோக்கு எடுக்கணும், அதே போல் காலத்துக்கு எடுக்கணும். நான் ரீட் பண்ணுறேன் பாரு. ஸ்டெப் 1, ஃபார் ஈச் ரோ ஆர் காலம் வித் ஸ்ட்ரிக்ட்லி பாசிட்டிவ் சப்ளை ஆர் டிமாண்ட் determine a penalty measure by separating the smallest unit cost element in the row from the next போட்டிருக்கேன்ல next smallest unit cost element in the row அல்லது காலம். ரோக்கும் பார்க்கணும், அதே போல் காலத்துக்கும் பார்க்கணும். Okay, so for each row or column with strictly positive supply or demand determine a penalty measure by separating the smallest unit cost element in the row or column from the next அதே போல் smallest unit element in the same column or row. அது காலத்துக்கும் பார்க்கணும், அதே போல் ரோக்கும் பார்க்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் 2 என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். எந்த இப்போ அடுத்த எழுதி பாரு, ஐடென்டிஃபை த ரோ ஆர் காலம் வித் லார்ஜஸ்ட் பெனால்ட்டி. எந்த பெனால்ட்டி கூடுதல்? ரோலையும் பார்க்கணும், அதே போலத்திலே காலத்துலேயும் பார்க்கணும். எந்த பெனால்ட்டி உனக்கு கூடுதல் பார்க்கணும். ஓகே, பெனால்ட்டி கூடுதலாக இருக்குதா? பிரேக் த டை ஆர்பிட்டரி. அப்போ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிவிட்டு அதில் நம்ம என்னது மார்க் பண்ணி அதே மாதிரி சிம்லர் மெத்தட் ஃபார் நார்த் ஈஸ்ட் அந்த செல்லு போயிடும், ரிமைனிங் டேபிள் கிடைக்கும். ஓகே, இதில் போயிட்டே இருக்கும். பிரேக் த டை ஆர்பிட்டரியாக நம்ம டையை வந்து என்னது சூஸ் பண்ணிக்கலாம். allocate as much as possible to the variable with the least unit cost in the selected row or column. அதில் நீ எங்கே சூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா, allocate as much possible to the variable. எந்த வேரியபிள் சூஸ் பண்ணுறேன்னா, smallest least unit cost, கம்மியான காஸ்ட் லீஸ்ட் யூனிட் காஸ்ட் இந்த செலக்டட் ரோ ஆர் காலம். லீஸ்ட் யூனிட் காஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும் ரோ அல்லது காலத்தில். அடுத்தது நெக்ஸ்ட், அட்ஜஸ்ட் த சப்ளை அண்ட் டிமாண்ட் கிராஸ் த ஸ்பெசிஃபைடு ரோ ஆர் காலம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சப்ளை அல்லது டிமாண்டை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கிராஸ் அவுட் பண்ணிக்கணும். கிராஸ் த ஸ்பெசிஃபைடு ரோ ஆர் காலம். ரோ அல்லது காலத்தை நம்ம கிராஸ் பண்ணி எடுக்கணும். சரியா? adjust the supply and demand, cross out the specified row and column. row அல்லது column. if a row or column are specified simultaneously, row and column வந்து specified simultaneously நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க பண்ணும்போது only one of the twice two is cross out. இப்போ ஏதாச்சும் ஒன்று சேமாக இருந்துச்சுன்னா ஒரே ஒன்று தான் நம்ம சூஸ் பண்ணி எடுக்கணும். அங்கேயும் அப்படி தானே பார்த்தோம். இப்போ ரெண்டு சேம் எலிமெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா ஒன்றை க்ராஸ் பண்ணிவிட்டு ஒன்று நம்ம விடணும் இல்லையா? இப்போ இஃப் டூ ஆர் ரோ அண்ட் காலம் இஸ் ஸ்பெசிஃபைட் சைமல்டேனியஸ்லி ஒன்லி ஒன் ஆஃப் த டாய்ஸ் ரோ இஸ் கிராஸ் அவுட். த மினிமம் ரோ ஆர் காலம் இஸ் ஸ்பெசிஃபைடு ஜீரோ சப்ளை. அதில் என்ன யூஸ் பண்ணிக்கணும்னா ஜீரோ சப்ளை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அது க்ராஸ் பண்ணால் ஜீரோ தானே. சரி, நெக்ஸ்ட் ஸ்டெப் 3. ஓகே, ஸ்டெப் 3 என்ன கொடுத்துருக்காங்க பாரு. இஃப் எக்ஸாக்ட்லி ஒன் ரோ ஆர் காலம் வித் ஜீரோ சப்ளை ஆர் டிமாண்ட் ரிமைன்ஸ் அன்கிராஸ்ட் அவுட். இப்போ எக்ஸாக்ட்லி ஒரு காலம் அல்லது ரோ நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் வித் ஜீரோ சப்ளை ஆர் டிமாண்ட் ரிமைன் அன்கிராஸ்ட் ஒன்ஸ் அன்கிராஸ்ட் ஸ்டாப் பண்ணிடணும். இஃப் one row or column with the positive supply remains uncrossed out. If it one row with the positive supply remain uncrossed out. இப்போ ஒரு ரோ அல்லது காலம் வித் பாசிட்டிவ் சப்ளை ரிமைன் அன்கிராஸ்ட். ஒரு காலம் தான் நம்ம கிராஸ் அவுட் பண்ணிக்கணும். டிட்டர்மைன் த பேசிக் வேரியபிள் இந்த ரோ ஆர் காலம் இஃப் த லீஸ்ட் காஸ்ட் மெத்தட். டிட்டர்மைன் த பேசிக் வேரியபிள் இந்த ரோ or column if the least cost method.
அப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கணும். இஃப் ஆல் த கிராஸ் அவுட் ரோ அண்ட் காலம் ஹேவ் 0, லாஸ்ட் நம்மளுக்கு 0 ஆச்சுன்னா ஸ்டாப் பண்ணிக்கணும். ஓகே, சப்ளை அண்ட் டிமாண்ட் டிட்டர்மைன் த 0 பேசிக் வேரியபிள் பை த லீஸ்ட் காஸ்ட் மெத்தட், ஸ்டாப் பண்ணிக்கணும். அதர்வைஸ் கோ டு ஸ்டெப் 1, இல்லைனா திருப்பி போகணும் ஸ்டெப் 1க்கு. It exactly one row or column with zero supply or demand remains cast out. Stop பண்ணிக்கணும். If it one row with positive supply remains uncrossed out, determine the basic variable in the row or column if the least cost method. Stop பண்ணிக்கணும். If all the cross out row and column have zero supply and demand, determine the basic variable in the least cost method. அதாவது ஸ்டாப் பண்ணி எல்லாமே நம்மளுக்கு வந்துருச்சுன்னா ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளை கோ டு ஸ்டெப்பு 1க்கு போகணும். ஓகே, இதே போல் நம்ம கிராஸ் பண்ணி பண்ணிக்கணும். ஓகே, அது உனக்கு ப்ராப்ளம் பண்ணும்போது தான் உனக்கு ஐடென்டிஃபை பண்ணும் இதெல்லாம் எப்படி வரும், இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கண்டுபிடிக்கணும். இதுதான் மேட்ரு. ஓகே, என்ன மேட்ருனா ஃபஸ்ட்டு வந்து இந்த செல் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்லில் நம்ம நெக்ஸ்ட் டு த எலிமெண்ட், ஃபஸ்ட்டு வந்து ஸ்மாலஸ்ட் செல் அண்ட் நெக்ஸ்ட் டு த எலிமெண்ட்னு பார்த்துக்கோ. அதை ரெண்டு செப்பரேட் பண்ணிக்கோ. அதே போல் ரோலையும் செப்பரேட் பண்ணிக்கோ, அதே போல் காலத்துலேயும் செப்பரேட் பண்ணிக்கோங்க. படி பிடிச்சிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்களோ அந்த இதில் எது மேக்ஸிமம்னு சூஸ் பண்ணிக்கணும். இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து 2, 7, 8 அப்படின்னு இருந்துச்சுன்னா 8 சூஸ் பண்ணிக்கணும். 8 சூஸ் பண்ணிவிட்டு அந்த ரோவில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். சின்ன எலிமெண்ட் இருக்குது, ஸ்மாலஸ்ட் காஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த காஸ்ட்டை நீங்கள் என்ன எடுத்து அதில் சப்ஸ்டியூட், அதில் என்ன பண்ணணும், இதே போல் மினிமம் காஸ்ட்டு பேலன்ஸ் அதெல்லாம் போடணும். ஓகே, போட்டுட்டு அந்த ரோ ஃபுல்லாக கேன்சல் ஆகணும். திருப்பி நம்மளுக்கு டேபிள் கிடைக்கும். அந்த டேபிள் வச்சு நம்ம அடுத்தது தான் பண்ணணும். ஓகே, இப்போ ஒரு ப்ராப்ளம் ஆல்ரெடி நம்ம இதை பார்த்த ப்ராப்ளம் தான் பார்த்துக்கோங்க. சால்வ் த இனிஷியல் பேசிக் ஃபீஸிபிள் சொல்யூஷன் பை வோகல்ஸ் அப்ராக்சிமேஷன் மெத்தட். நம்ம பார்த்தது தான். ஏற்கனவே இந்த சம் நான் சொல்லியிருக்கேன். யூனிவர்சிட்டி சம், இம்பார்ட்டன்ட் சம். இப்போ 3 மெத்தடில் இருக்கிறதுனால சால்வு, நார்த் வெஸ்ட் பண்ணுங்கள், லீஸ்ட் காஸ்ட் பண்ணுங்கள், வோகல்ஸ் பார்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம்மை யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம். பாரு, 10, 2, 20, 11, அப்புறம் வந்து 12, 7, 9, 20, 4, 14, 16, 18, அடுத்த 15, 25, 10, 5, 15, 15, 15 இப்படி இருக்குதா. தட் இஸ் ஃபஸ்ட்டு நான் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் டேபிள் யூஸ் பண்ணும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, சம்மேஷன் ஆஃப் ஏஐ இஸ் ஈக்குவல் டு 50. 50 மார்க் இந்த அதை கூட்டுங்க, ஏஐ கூட்டுங்கன்னா அடுத்தது சம்மேஷன் ஆஃப் பிஜேயை வந்து கூட்டுங்க இஸ் ஈக்குவல் டு 50. இப்போ லாஸ்ட் இங்கேயும் பேலன்ஸ்ட் ஆகி லெஃப்ட்டு சப்ளை அண்ட் டிமாண்டும் பேலன்ஸ்ட் ஆனோன்னா தர்ஃபோர் டிபி இஸ் பேலன்ஸ், டிபி வந்து பேலன்ஸ்ட் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போய்க்கலாம். ஓகே, பேலன்ஸ் பண்ணால் தான் போக முடியும். ஓகே, இப்போ பாருங்கள் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டேபிள் 1 பாருங்கள். ஃபஸ்ட் டு ஃபைண்ட் த ரோ பெனால்ட்டி அண்டு காலம் பெனால்ட்டி. ரோ பெனால்ட்டின்னு போட்டுக்கணும். மேலே வந்து ரோ சப்ளைன்னு சொல்லுவாங்கள்ல, டிமாண்ட் சொல்கிறாங்கல்ல, அதே போல் அங்கே ரோ பெனால்ட்டி, இந்த பக்கத்தில் காலம் பெனால்ட்டி போட்டுக்கோங்க. போட்டாச்சா. நெக்ஸ்ட்டு பாரு, இந்த 10, 2, 20, 11 இருக்குது, 12, 7, 9, 20 இருக்குது. ஈஸி தான். 4, 14, 16, 18 இருக்குது. ஓகே, இப்போ ரோவுக்குலேயும் பார்க்கணும், அதே போல் காலத்துலேயும் பார்க்கணும். சரியா. இப்போ ரோ பார்க்கும்போது பாரு, உனக்கு நெக்ஸ்ட்டு இப்போ வர ஃபஸ்ட்டு ஸ்மாலஸ்ட் எலிமெண்ட் தட் இஸ் 2. நெக்ஸ்ட் ஸ்மாலஸ்ட் எலிமெண்ட் பாரு, 10 இருக்குது, 20 இருக்குது, 11 இருக்குது பாரு. அப்போ நெக்ஸ்ட்டு ஸ்மாலஸ்ட் எலிமெண்ட் வந்து 10 தான். அப்போ அந்த 10 மைனஸ் பண்ணிக்கணும். 10 minus 2 இஸ் ஈக்குவல் டு 8. கிடச்சிதா. நெக்ஸ்ட் அடுத்த காலத்துக்கு வாங்குங்க. 12, 7, 9, 20 இருக்குதா. நெக்ஸ்ட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்மாலஸ்ட் காஸ்ட் இஸ் 7. ஹியர் இஸ் அனதர் ஃபார் 9. ஸோ 9 minus 7 இஸ் ஈக்குவல் டு 2. 9 minus 7 is equal to 2. ஓகே, நெக்ஸ்ட்டு பாரு, 4, 14, 16, 18 இருக்குதா. இதில் எதை சூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 14. 14 minus 4 is equal to 10. இது வந்து என்னது, ரோ பெனால்ட்டி. நெக்ஸ்ட்டு காலம் பெனால்ட்டின்னு சொல்லும்போது 10 minus 4, 10லேருந்து 4 கழிக்கும் போது தட் இஸ் ஈக்குவல் டு 6. ஓகே, அதே போல் இங்கே பண்ணிக்கணும். 7 minus 2 is equal to 5. நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே பண்ணிக்கணும்.
9 16 அடுத்த நெக்ஸ்ட் எலிமெண்ட்ஸ் தானே 16 மைனஸ் 9 இஸ் ஈக்குவல் டு 7. அதுக்கப்புறம் இங்கே பண்ணிக்கணும் எது சின்ன நம்பர்னு பார்த்துக்கோ 18 மைனஸ் 11 இஸ் ஈக்குவல் டு 7 பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் இந்த ரோலையும் இந்த காலத்துலையும் எது பிக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்க 2 8 2 10 இருக்குது, இங்கே 6 5 7 7 இருக்குது. அப்போ நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்கன்னா 10 மினிமம் தானே. ஹியர் த மேக்ஸிமம் டிஃப்ரென்ஸ் இஸ் 10. அதோட டிஃப்ரென்ஸ் வந்து 10 வந்து மேக்ஸிமம் இருக்குது. த காஸ்ட் ஸ்மாலஸ்ட் காஸ்ட் ரோ 3 இஸ் 4. அந்த ரோவில் நீ பார்த்துக்கோ எது ஸ்மாலஸ்ட் காஸ்ட்டாக இருக்குதுன்னா 4. பார்த்தியா? பார்த்தீங்களா? ஸ்மாலஸ்ட் காஸ்ட் வந்து 4 இருக்குது. அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த 4ல் நீ சூஸ் பண்ணிக்கணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு பாருங்கள். 5 இருக்குது, இந்த பக்கத்தில் 10 இருக்குது. ஸோ 5 10 மினிமம் வந்து 5ன்னு போட்டுட்டு பேலன்ஸ் இஸ் ஈக்குவல் டு 10 மைனஸ் 5 இஸ் ஈக்குவல் டு 5. அதை க்ராஸ் பண்ணி விட்ருங்க. 5 பேலன்ஸ் வந்து 5 வந்துருக்கா? டிஸ்பிளைன் பண்ணியிருக்காங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பாரு, இந்த க்ராஸ் பண்ணும்போது அடுத்த டேபிள் கிடைக்குது. இந்த டேபிள் கிடைக்குதா? அடுத்த இதே போல் பண்ணணும். நெக்ஸ்ட்டு டு த க்ராஸ் அடுத்த நம்பர். ஓகே. இப்போ 2 20 10 11 இருக்குது. தட் இஸ் 11 மைனஸ் 2 ஈக்குவல் டு 9. 9 மைனஸ் 2 7 ஈக்குவல் டு 2. 14 16 18 இருக்குது. 16 மைனஸ் 4 இஸ் ஈக்குவல் டு 2. அதே போல் இங்கே பாருங்கள். 7 மைனஸ் 2 ஈக்குவல் டு 5. 16 மைனஸ் 9 இஸ் ஈக்குவல் டு 7. நெக்ஸ்ட்டு 18 மைனஸ் 11 இஸ் ஈக்குவல் டு 7 இருக்குதா? நெக்ஸ்ட்டு இதில் நீ பிக்கஸ்ட் எலிமெண்ட் பார்க்கும்போது 9 இஸ் த பிக்கஸ்ட் எலிமெண்ட். ஸோ அதை க்ராஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணுங்க, அதில் உள்ள கரஸ்பாண்டிங் எலிமெண்ட் 15 இருக்குது, இங்கேயும் 15 இருக்குது. ஓகே. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மினிமம் வந்து 15 இருக்குது. ஆனால் இது வந்து டை மாதிரி இருக்குது. அந்த பக்கம் எடுக்கலாமா இந்த பக்கம் எடுக்கலாமான்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா? அப்போ இதில் எது சூஸ் பண்ணி நம்ம சிம்பிளாக இருக்குதுன்னு பாருங்கள். 2 தான் இருக்குது. அப்போ இந்த 2 இங்கே இருக்குது. 9 சூஸ் பண்ணதுனால இந்த 2வை எடுத்துகிட்டு அதை க்ராஸ் பண்ணி விடுங்க. இதை க்ராஸ் பண்ணக்கூடாது, இதை க்ராஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது என்ன கிடைக்கிது நம்மளுக்கு? ரிமைனிங் டேபிள்ஸ் கிடைக்கிது. பேலன்ஸ் உனக்கு 0. இந்த இதில் 0 மார்க் பண்ணிவிட்டு திரும்பி ரிமைனிங் டேபிள் இஸ் டேபிள் 3 கிடைக்குதா? ரிமைனிங் டேபிள்ஸ் கிடைக்குதா? அப்போ நெக்ஸ்ட்டு 7 9 20 இருக்குது. 14 16 18 இருக்குது. ஓகே. ஸோ ஹியர் டிஃப்ரென்ஸ் வந்து 9 மைனஸ் 7. 9 மைனஸ் 7 இருக்குதா? தட் இஸ் ஈக்குவல் டு 2. ஓகே. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 16 மைனஸ் 14 இருக்குதா? தட் இஸ் ஈக்குவல் டு 2 வந்துடுச்சா? அதே போல் இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட்டு இங்கே 14 மைனஸ் 7 ஈக்குவல் டு 7. நெக்ஸ்ட்டு 16 மைனஸ் 9 இஸ் ஈக்குவல் டு 7. அடுத்து நெக்ஸ்ட்டு 20 மைனஸ் 18 இருக்குது ஈக்குவல் 2. இப்போ 7 வந்து 2 டைம் இருக்குது, ஆர்பிட்டரியாக இருக்குது. அப்போ எது சின்ன நம்பர்னு பார்த்துக்கும். இப்போ 7 தான் சின்ன நம்பராக இருக்கும். அப்போ அதில் சூஸ் பண்ணிவிட்டு இந்த பேலன்ஸ் வந்து 0வை அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் 0வை மார்க் பண்ணிவிட்டு அந்த ரோ ஃபுல்லாக போயிடும். சரியா? அப்போ 25, 0 தட் இஸ் ஈக்குவல் டு, அப்போ 25 உங்கள் 0 தானே மார்க் பண்ணுவீங்க. தட் இஸ் ஈக்குவல் டு 25. பேலன்ஸ் இஸ் ஈக்குவல் டு 25 மைனஸ் 0 இஸ் ஈக்குவல் டு 25ன்னு கிடச்சிருக்கு. திஸ் இஸ் டேபிள் 3. நெக்ஸ்ட் ஒன் இஸ் டேபிள் 4. டேபிள் 4 என்ன பார்க்குறீங்கன்னா அனதர் டேபிள் கிராஸ் ஆகி வருது இல்லையா? அப்போ நெக்ஸ்ட்டு 20 மைனஸ் 9 இஸ் ஈக்குவல் டு 11 கிடச்சிருக்கு. இங்கே 18 மைனஸ் 16 இஸ் ஈக்குவல் டு 2 இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 16 மைனஸ் 9 இஸ் ஈக்குவல் டு 7. 20 மைனஸ் 18 இஸ் ஈக்குவல் டு 2. இப்போ எது பிக்கஸ்ட் நம்பர் இஸ் 11. 11 வந்து பிக்கஸ்ட் நம்பர். ஸோ 11 மார்க் பண்ணிவிட்டு அதில் கரஸ்பாண்டிங் இஸ் அதில் என்னது ஸ்மாலஸ்ட் லீஸ்ட் காஸ்ட் இஸ் 9. இப்போ 9 மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே 25 15 இருக்குது. மினிமம் வந்து 15 மார்க் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இஸ் ஈக்குவல் டு 0 மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே. 0வை போட்டுக்கோங்க. 10 சரி பேலன்ஸ் 10. அப்போ இதை கிராஸ் ஆகி போயிடும். நெக்ஸ்ட் டேபிள் ஃபார்ம் ஆகும் 5. 5th டேபிள் பாருங்கள் 20 18 இருக்குது. ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு எலிமெண்ட்னால 20 இருக்கும், இங்கே 18 இருக்கும். ஓகே. இங்கே அதே போல் பாருங்கள் 20 மைனஸ் 18 மீன்ஸ் ஈக்குவல் டு 2ன்னு கிடைக்கிது.
மிச்சம் மேக்ஸிமம் என்ன வரும்னா 20. அதை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இங்கே என்ன யூஸ் பண்ணிக்கணும்னா 10 15 இருக்குதா பேலன்ஸு. தட் இஸ் ஈக்குவல் டு ஹியர் டேக் ஃபார் 10 எடுத்துகிட்டு பேலன்ஸ் ஈக்குவல் டு 15 மைனஸ் 10 தட் இஸ் ஈக்குவல் டு 5. அது 5 போட்டுக்கோ. நெக்ஸ்ட்டு டேபிள் 6 பாருங்கள். அது போயிடுச்சுல, அது ஒரு இப்போ 1 மட்டும் தான் கிடைக்கும் 18. அப்போ இங்கே 18 இங்கே 18 தான் டிஃப்ரென்ஸ். ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை டிக் பண்ணி இப்போ ஏதாவது ஒன்றா சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு 18 போட்டுக்கோ. ஸோ மினிமம் டிஃப்ரென்ஸ் இதில் 5,5 வரும்போது 5, பேலன்ஸ் வந்து 0. லாஸ்ட் உனக்கு பேலன்ஸ் வந்து 0 ஆகணும். சரி, ஓகேயா? பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு இந்த சொல்யூஷன் இஸ் அந்த கரஸ்பாண்டிங் லாஸ்ட் டேபிள்ஸ் போடும்போது பார்த்துக்கோங்க. 2 சின்னது 2 போட்டுறீங்க. அடுத்தது 7க்கு மார்க் பண்ணியிருக்கோம். 9க்கு அலாகேட்டட் செல் இருக்குது. 20க்கு அலாகேட்டட் செல் இருக்குது. 4க்கு அலாகேட்டட் செல் 5. அடுத்த 18க்கு 5 யூஸ் பண்ணி நம்ம போடுறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு செல் அலாகேட்டட் ஈக்குவல் டு m + n - 1. m + n - 1 அலாகேட்டட் தட் இஸ் ஈக்குவல் டு 4 + 3 - 1. இப்போ எத்தனை ரோ இருக்குன்னா 4 + 3 - 1 இருக்குது. தட் இஸ் ஈக்குவல் டு 6. நெக்ஸ்ட்டு பாரு, the total transportation cost Z is equal to 2 × 15 plus 7 × 0 plus 9 × 15 plus 20 × 10 18 × 5 plus 4 × 5 plus equal to 30 plus 0 plus 13 plus 200 plus 900 plus 20 equal to 475 கிடச்சிருக்கு. ஓகே, இதே டேபிள் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வோகல்ஸ் மெத்தடில் இதே சம்மில் பண்ணும்போது சரி நார்த் வெஸ்ட்டில் பண்ணும்போது 520 கிடச்சிது நினைக்கிறேன். வோகல்ஸில் கொஞ்சம் கூட கிடச்சிருக்குமா, கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு லீஸ்ட் காஸ்ட்டில் கம்மியாக கிடச்சிருக்கும் எனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வோகல்ஸ், இந்த வோகல்ஸில் வந்து 475. அப்போ ரொம்ப பெட்டரான உள்ள மெத்தட் வந்து வோகல்ஸ் மெத்தட் தான் பெட்டரான மெத்தட். ஓகே, ஸோ ஏன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அது ரொம்ப சிம்பிளாக நம்மளுக்கு என்னத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஒரு காஸ்ட் எழுதி ரைட் சைடு ஹார்னரில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதும் பொழுது நிறைய காஸ்ட்லாம் என்னது இதாகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லீஸ்ட் காஸ்ட் மெத்தடை சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் காஸ்ட்டுக்கு வந்து ரிடக்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் வோகல்ஸ் மெத்தடில் பண்ணும்போது இப்போ வந்து ஸ்மாலஸ்ட் அண்ட் நெக்ஸ்ட் டு த ஸ்மாலஸ்ட் ரெண்டு மைனஸ் செய்யும்போது உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா டிஃப்ரென்ஸ் யூஸ் பண்ணி வரும். ஓகே, அந்த டிஃப்ரென்ஸை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு எது சின்ன நம்பரோ அதை நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கோங்க. பெரிய நம்பர் இந்த பெரிய நம்பரை பார்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்களா, பெரிய நம்பர் பார்த்துக்கோங்க. அதை டிக் பண்ணியிருக்கேன்ல, பாக்ஸ் போட்டு நான் டிக் பண்ணியிருக்கேன் தெரியும், அந்த பாக்ஸ் போட்டு டிக் பண்ணிக்கோங்க. அப்போ டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அந்த இதில் பாருங்கள், அந்த செல் எலிமெண்ட் 6 10 5 இருக்குன்னா 5 தான் மினிமம். பேலன்ஸ் இஸ் ஈக்குவல் டு 10 - 5 = 5 யூஸ் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கும்போது அதை க்ராஸ் பண்ணி விட்றணும். அடுத்த இதே போல் அடுத்த டேபிள் வரும். இதே போல் ஸ்மாலஸ்ட் அண்ட் நெக்ஸ்ட் டு த ஸ்மாலஸ்ட்டை மைனஸ் பண்ணிக்கோங்க. எது பிக்கஸ்ட் நம்பரோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு மினிமமாக 15 வரும்போது ஒருக்கா தான் என்னதை கட் பண்ணி விடும். ரெண்டையும் போட்டு கட் பண்ணி நிற்கக்கூடாது. சரியா, அடுத்த டேபிள் ஃபார்ம் ஆகும், தேர்ட் டேபிள் ஃபார்ம் ஆகும். அதுலேயும் வந்து ஸ்மாலஸ்ட் அண்ட் நெக்ஸ்ட் டு த ஸ்மாலஸ்ட் எடுத்துக்கோ. ரெண்டையும் மைனஸ் பண்ணி அந்த டேபிள்ஸை கட் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்தது வந்து என்னது மினிமம் நெக்ஸ்ட் டு த மினிமம் ரெண்டு மைனஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ரோலையும் பண்ணிக்கணும், காலத்துலேயும் பண்ணிக்கணும். தட் இஸ் டிக் பண்ணிக்க 11 வந்திருக்கு, டிக் பண்ணிக்கோ. இங்கே 20 அடுத்த டேபிள்ஸ் ஃபார்ம் ஆகுது. 20 இங்கே 18. ஸோ லாஸ்ட் வந்து நம்மளோட அலாகேட்டட் செல் அலாகேட்டட் வந்து m + n - 1 இருக்கும். that is equal to 4 + 3 - 1 that is equal to 6. The total transportation cost is equal to Z equal to into 15 plus 7 into 0 plus 9 into allocate cell into and the cost. சரியா, 20 into 10 plus 18 into 5 plus 4 into 5 equal to 475. நோட்ஸ் கொடுத்துருக்கேன், அந்த நோட்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சம் நாளைக்கு பார்க்கலாம்.
வாகல்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணி நாளைக்கு ஒரு சம் பார்த்துக்கலாம். நோட்ஸ் எழுதிக்கோ. ஏதாவது டவுட்ஸ்னால் ப்ளீஸ் ஆஸ்க் மீ. ஓகே ஓகேம்மா, தேங்க்யூ.